படங்கள்ல நீங்க கேட்ட ஃபேக்கான சவுண்ட் எஃபெக்ட்ஸ். நம்பர் 3, படங்கள்ல நீங்க கண்டிப்பா மழை பெய்யற சீனை பார்த்திருப்பீங்க. ஆனா அதுல நீங்க கேட்ட சவுண்ட் உண்மை கிடையாது. அதை எப்படி உருவாக்குவாங்கன்னா, ஒரு மைக்கை எடுத்து எண்ணெயில போட்டு ஏதாச்சும் வறுக்கிறதுக்கு பக்கத்துல வைப்பாங்க. நம்பலன்னா நீங்களே கேட்டு பாருங்க. நம்பர் 2, சோம்பி கடிக்கிற சவுண்ட் படங்கள்ல உண்மை மாதிரியே இருக்கும். ஆனா அதை உருவாக்குறது ரொம்பவே ஈஸி. அதை எப்படி உருவாக்குவாங்கன்னா, மைக்க பக்கத்துல வச்சு தக்காளி இந்த மாதிரி கடிப்பாங்க. நம்பர் 1, எலும்புடையிற சவுண்டை எப்படி உருவாக்குவாங்கன்னு பாக்குறதுக்குள்ள படம் பார்க்க பிடிக்கும்னா லைக் பண்ணி பிடிச்ச படத்தை கமெண்ட் பண்ணுங்க. எலும்புடையிற சவுண்டை ரியலிஸ்டிக்கா இருக்கிறதுக்கு எப்படி உருவாக்குவாங்கன்னா, செலரி என்கிற இந்த வெஜிடபிளை உடைக்கிற சவுண்ட் தான் அது.